பெகாசஸ் விவகாரத்தில் மோடி எடப்பாடி கூட்டுச்சதி, அம்பலமாகும் திடுக்கிடும் உண்மை, அதிர்ச்சியில் தமிழக அரசியல்வாதிகள். வாங்க அது என்ன தகவல்னு விரிவாக பார்ப்போம். அதாவது கடந்த 2017ஆம் ஆண்டில் இஸ்ரேலிடமிருந்து பெகாசஸ் உளவு மென்பொருளை இந்திய அரசு வாங்கியதாக அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலை சேர்ந்த NSO நிறுவனத்தின் பெகாசஸ் மென்பொருள் மூலம் உலகம் முழுவதும் மனித உரிமை ஆர்வலர்கள், செய்தியாளர்கள், தொழிலதிபர்கள், அரசியல் தலைவர்கள் உட்பட 50,000 பேரின் தகவல்கள் திருடப்பட்டிருப்பதாக கடந்த ஆண்டு ஜூலையில் குற்றச்சாட்டு எழுந்தது. அதில் இந்தியாவில் 40 செய்தியாளர்கள் உட்பட 300 பேரின் ஸ்மார்ட் போன் தகவல்கள் திருடப்பட்டதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியானது. இந்த விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தினர். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையும் முடக்கினர். பெகாசஸ் விவகாரம் தொடர்பான வழக்கு தற்போது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த பின்னணியில் அமெரிக்காவைச் சேர்ந்த நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் பெகாசஸ் மென்பொருள் தொடர்பாக கடந்த 28ஆம் தேதியன்று விரிவான செய்தியை வெளியிட்டுள்ளது. அதில் அமெரிக்கா, மெக்சிகோ, போலந்து, ஹங்கேரி, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேலிடமிருந்து பெகாசஸ் மென்பொருளை வாங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டில் இஸ்ரேலிடமிருந்து இந்திய அரசு பெகாசஸ் உளவு மென்பொருளை வாங்கியதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் பெகாசஸ் விவகாரத்தில் மோடி அவர்கள் பதவி விலக வேண்டும் என விடுதலை சிறுத்தையின் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் நேற்றைய தினம் வெளியிட்ட அறிக்கையில், இஸ்ரேல் நாட்டிடமிருந்து பெகாசஸ் உளவு செயலியை மோடி அரசு வாங்கியது உண்மை என்பதை நியூயார்க் டைம்ஸ் நாளேடு அதிகாரப்பூர்வமாக அம்பலப்படுத்தியுள்ளது. உளவு செயலியை வாங்கவில்லை என்று நாடாளுமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் பொய்யுரைத்த மோடி அரசு தேச துரோக குற்றம் இழைத்துள்ளது. இதற்கு பொறுப்பேற்று பிரதமர் மோடி அவர்கள் பதவி விலக வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம் என்றும், அதேபோல அந்நிய நாட்டு உளவு செயலியை சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராக பயன்படுத்தியது மட்டுமின்றி அதனை மூடி மறைத்து நாடாளுமன்றத்தையும் உச்சநீதிமன்றத்தையும் ஏமாற்றியது சட்டவிரோதம் மட்டுமில்லாமல் தேச துரோகமாகும். இந்த குற்றத்தை செய்த ஒருவர் பிரதமர் பதவியில் நீடிப்பது இந்த நாட்டுக்கே அவமானமாகும். எனவே நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக பிரதமர் பதவியில் இருந்து விலக வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் என்று கூறியுள்ளார். மேலும் தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்வு விலக்கு அளிக்க வேண்டும் என சட்டம் இயற்றி பல மாதங்கள் ஆன பிறகும் அதற்கு ஒப்புதல் அளிக்காததை கண்டித்தும், பெகாசஸ் மூலம் மோடி அரசு செய்துள்ள தேச துரோகத்தை கண்டும் காணாமல் இருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் ஜனவரி 31ஆம் தேதியன்று நிகழ்த்தப்பட உள்ள குடியரசுத் தலைவர் உரையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி புறக்கணிக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டார். அது மட்டுமில்லாமல் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த அதிமுகவிற்கு இந்த பெகாசஸ் விஷயம் தெரிந்துள்ளதாகவும், அப்போது ஆட்சியில் இருந்ததால் இந்த பெகாசஸ் விவகாரத்தை அதிமுகவினர் கண்டுகொள்ளாமல் இருந்தது மட்டுமில்லாமல் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இருந்து வந்துள்ளார் எடப்பாடி. மேலும் எடப்பாடி அவர்கள் பிரதமர் மோடிக்கு ஆதரவாக செயல்பட்டு இந்த பெகாசஸ் விவகாரத்தில் பிரதமர் மோடியுடன் கூட்டு சதியாகவே இருந்து வந்துள்ளார் எடப்பாடி. தற்போது இந்த பெகாசஸ் விவகாரமானது விஸ்வரூபம் எடுத்துள்ளதால் பிரதமர் மோடியுடன் கூட்டு சதியாகவே எடப்பாடி இருந்து வந்துள்ளார் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் தற்போது நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நெருங்கி வரும் சமயத்தில் பிரதமர் மோடியுடன் எடப்பாடி கூட்டு சதி செய்துள்ளார் என்ற தகவல் அறிந்து தமிழக அரசியல் நிபுணர்கள் அதிர்ச்சியடைந்து வருகின்றனர். மேலும் இந்த பெகாசஸ் விவகாரம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களது கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.